ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு விவசாயங்களை பற்றி நம்ம ஒரு ஸ்டோரிஸ் பார்க்க போகிறோம். அது நல்ல சுவாரஸ்யமான ஸ்டோரிஸாக இருக்க போது வாங்க நம்ம பார்க்கலாம். இந்த ஸ்டோரிஸில் என்ன கதைன்னா, ஒரு முன்னொரு காலத்தில் ஒரு விவசாயி வந்தால் அவங்க விவசாய நிலத்துல ஒரு பயிர் போட்டாலும் விளையவே மாட்டேங்குது. அப்போ ஒரு மரத்துக்கடியில் அந்த விவசாயி உட்காந்தாங்க. அந்த விவசாயி உட்காந்த இடத்துல ஒரு பறவை நல்லா அப்படியே தங்கமாக தகன்னு சொல்லிச்சுக்கிட்டே இருந்துச்சு. இந்த பறவை இங்கே இருக்கிறதுனால தான் நமக்கு இத்தனை நாள் நம்ம இதே பக்கம்தான் போறோம் வரமே, இந்த பறவை நம்ம பார்க்கவே இல்லையே. இந்த பறவையை நம்ம முன்னாலேயே வணங்கியிருந்தோம்னா நமக்கு இந்நேரம் நம்ம விவசாய நிலத்துல நல்ல ஒரு இதா இருக்குமே, அந்த பறவை நமக்கும் கருணை காட்டியிருக்குமே அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும், அப்ப அவங்க நிலத்துல விளைஞ்ச பழங்கள்லாம் தூக்கி அந்த பறவைக்கு வைக்கிறாங்க. பறவைக்கு வைக்கவே என்ன சரி வச்சுட்டு கிளம்பிடுறாங்க. அவங்க சாமி கும்பிட்டுட்டு கிளம்பிடுறாங்க. அப்ப அந்த பறவை மறுநாள் பாக்குறாங்க. மறுநாள் பார்க்கும்போது அந்த தட்டுல என்ன இருந்துச்சு தெரியுமா? தங்க இறகு இருந்துச்சு. தங்க இறகு இருந்து அவருக்கு எண்ணிலடங்காத சந்தோஷம். ஆக இந்த தெய்வத்தை முன்னாலே நம்ம வணங்கியிருந்தோம்னா நமக்கு இன்னும் அந்த தெய்வம் நல்லா செஞ்சிருக்குமே, நம்ம பார்க்காம போயிட்டோமே அப்படின்னு நினைச்சு அந்த விவசாய நிலத்துல விவசாயம் வழக்கம் போல பயிரிட ஆரம்பிச்சிட்டாரு. பயிரிட ஆரம்பிக்கவும் அதே மாதிரி தினமும் அதே செஞ்சே வந்தார். அதாவது அந்த பழங்கள் வைக்க, இறகு வைக்க, பழங்கள் வைக்கவும் அது மறுநாள் தங்க இறகு வச்சுட்டு போயிருக்கும். சரி அப்படின்னு அப்போ ஒரு நாள் இருக்குல்ல, அவருக்கு வெளியூர் போற சூழ்நிலை வந்துடும். அப்ப தன்னுடைய மகன்கிட்ட சொல்லிட்டு போவாரு, இங்கே பாருப்பா, நம்மளுடைய விவசாய நில பக்கத்துல ஒரு மரம் இருக்கு, அந்த மரத்துல ஒரு பறவை இருக்கும், அந்த பறவைக்கு தினமும் நீ நம்ம நிலத்துல விளைஞ்ச பழங்களை வச்சிரு அப்படின்னு சொல்லுவாரு. அப்படின்னு சொல்லவும் சரிப்பா அப்படின்னு சொல்லவும், அதே மாதிரி அந்த விவசாயியோட மகன் என்ன செஞ்சாங்க, பழத்தை வச்சிருவாங்க. மறுநாள் அந்த சட்டையை எடுத்துட்டு மறுபழங்கள் வைக்கும் போது அந்த தட்டுல தங்க இறகு இருக்கிறத கண்டு அதை பயப்படைஞ்சோம். அப்பா அதுக்குதான் தினமும் பழங்களை வைக்க சொன்னாரா, தங்க இறகு கொடுக்கறதுனால அப்படின்னு நினைச்சுக்குவான். அப்ப அந்த பறவையோட இறகு டெய்லி நம்ம தினமும் அந்த பறவையோட இறக நம்ம பிச்சு நம்மளே எடுத்துக்கிட்டோம்னா அந்த இறகு பூரா நமக்கு தானே அதுக்குதான் தினமும் முளைச்சிரும்ல அப்படின்னு, அதுக்குதான் வளர்ந்துரும்ல அப்படின்னு நினைச்சிட்டு அந்த தூரத்துல இந்த பறவை அதே மாதிரி வழக்கம் போல அந்த தட்டுல வச்சுட்டு பழங்களை வச்சுட்டு தூரமா போய் நின்றுட்டு, அது இல்லாத போது அந்த பறவையோட இறகு பூரா பிச்சு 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 போட்டான். அப்ப அந்த பறவை என்ன செஞ்சிருச்சு, இவன் சாபம் கொடுத்துருச்சு. சாபம் கண்ணு தெரியாம ஆக்கி விட்டுருச்சு. கண்ணு தெரியாம ஆக்கி விடவுமே மறுநாள் விவசாயி வரவும், நான் உனக்கு என்ன குறை வச்சேன் கேட்க உன்னோட மகன் எனக்கே குழி பறிச்சுட்டான். இவன் இந்த இறக நம்மளே பறிச்சு வச்சுக்கிட்டு இவங்களுக்கு இது தினம் இறகு வாங்கணும்னு நினைச்சு எனக்கு இது மட்டும் ஆனோம், மயனுக்கு இதான் தண்டனை அப்படின்னு சொல்ல, என் மயனை மன்னிச்சிரு, மயன் செஞ்ச தப்புதான் அப்படின்னு சொல்லவும், எல்லாம் என் மயன் செஞ்ச தப்புதான் அப்படின்னு சொல்லவும் சரி அப்படின்னு நான் உன் மயனுக்கு திருப்பி கண்ணை கொடுத்துட்றேன், ஆனா நான் இனிமே இந்த இடத்துல இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பறவை அங்கிருந்து பறந்து போயிருச்சு. நான் வேற எங்கேயாவது நான் இது பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பறந்து போயிருச்சு. அதுதான் என்ன சொல்றாங்க, ஒரு தடவை கொடுத்தோம்னா அவர் நிலைமைக்கு கொடுத்தோம்னா, அதாவது கஷ்டப்படுறவங்களுக்கு கொடுத்தோம்னா அதுதாகும். பேராசை பெரு நஷ்டம். இதுதான் எதுக்குமே பேராசை நமக்கே கிடைச்சிருக்கணும், எல்லாமே நமக்கே கிடைச்சிடணும், பேராசைப்படக்கூடாது. நமக்கு கிடைக்கிறத வச்சு நம்ம பயன்படுத்தி கொள்ளணும். அதுதான் நம்மளுடைய வாழ்க்கை, அதுதான் நம்மளுடைய நிலைமை. இப்ப உள்ள சுச்சுவேஷன்ல அதான் நமக்கு என்ன கிடைக்குதோ அதை வச்சுதான் நம்ம வாழணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பேராசை பெரு நஷ்டம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம ரெயின் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல பெல் ஐக்கான் இருக்கு, அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் நல்ல கதையோட நல்ல ஒரு ஸ்டோரியோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய், டேக் கேர், ஆல் ஆஃப் யூ குட்டீஸ்.